அண்ணா தெய்வத்தை வேண்டி அடிங்க சரி ஓகே மட்பாலமுனை அஸ்ரப் வித்தியாலய அதிபர் விடுக்கும் முக்கிய அறிவித்தல். மாகாண மட்ட நடைபெற்று முடிந்த மாகாண மட்ட மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டிகளில் எமது பாடசாலை சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மாணவர்களையும் பயிற்றுவித்த பயிற்றுவிப்பாளர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியரையும் கௌரவித்து வரவேற்கும் நிகழ்வு 14/10/2022 வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிக்கு ஊர்வலத்துடன் இடம்பெற உள்ளது. எனவே இந்நிகழ்வில் அனைத்து பெற்றோர்களையும் பழைய மாணவர்களையும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இவ்வண்ணம் அதிபர், ஆசிரியர்கள், பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழு, பழைய மாணவர்கள் சங்கம். மட்பாலமுனை அஸ்ரப் வித்தியாலய அதிபர் விடுக்கும் முக்கிய அறிவித்தல். மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டி 2022 சாதனையாளர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு